All right, so everybody, thank you for coming today. Yeah, English liberation. Couple of people. This is a high spot. Okay, so இன்னைக்கு வந்து it's okay, so இன்னைக்கு வந்து it's a success meet. So far வந்து நாங்க 20 hikes வந்து பிளான் பண்ணி 19 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து 20th ஹைக்கு. ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக வேன்கூவர் ஏர்போர்ட் வரைக்கும் நடக்கும். அது ஹைக்கிங் இல்லையே, ஸ்ட்ரைட் ரோட்ல நடந்தா நாங்க தான் மலை தான் ஏறுவோம். ஃப்ளைட்டில் ஏறி வருவாங்க. ஸோ தேங்க் யூ எவ்ரிபடி ஃபார் யுவர் டைம் டுடே. இது வந்து சக்ஸஸ் மீட், சக்ஸஸ் செலிப்ரேஷன். நிறைய பேர் வந்து போகணும்னு நினச்சது, போகணும்னு ஆசைப்பட்டது அதெல்லாம் வந்து சோஃபார் நிறைய வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணியாச்சு ஃபார் 2016. அடுத்த வருஷத்துக்கு வந்து இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. பட் சோஃபார் வி ஹவ் கம்ப்ளீட்டட் ஆர் வாக் மோர் தேன் 160 kilometers. எலிவேஷன் வந்து மோர் தேன் 5000 meters ஆல் டுகெதர். ஸோ போனது வந்து ரஃப்லி 19 weeks வந்து கன்சிக்யூட்டிவாக வந்து நாங்கள் போயிருக்கோம். மேபி 1 or 2 weeks மிஸ் பண்ணோம். பட் இது வந்து ஆல்மோஸ்ட் 6 months ஆஃப் ப்ரொக்ரெஷன் இந்த ஹைக்கிங் குரூப். ஸோ 2 கீ சப்போர்ட்டர்ஸ் வந்து பாலாஜி அண்ட் எல்லாத்தையும் வந்து அது பர்டிகுலராக நம்ம மக்களை வந்து ஒன்றா கூட்டி சேர்த்து 20 வாரம் போகிறதுங்கிறது வந்து கொஞ்சம் டெலிகேட்டான விஷயம். ஸோ ஃபார் சோஃபார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் இயரும் வந்து வி ஹேவ் பிகர் பிளான்ஸ். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். நெக்ஸ்ட் இயர் வந்து எந்த மாதிரி இருக்கணும் கரெக்டாக பிளான் பண்ணலாம். பட் ரஃப் ஐடியா இருக்குது. ஸோ ப்ளீஸ் ஸ்டே த கோர்ஸ் அண்ட் பி வித் அஸ். தேங்க்யூ. started body last year. ஒருத்தர் வந்து ஒரு பிக்சர் ஒன்று காமிச்சாரு. எல்லாம் ஆயவிட்டேன். அப்போ அவர் வந்து பொறுமா சீரியஸ் அப்படி பிக்சர் ஒன்று காமிச்சாரு. கரிபாண்டி லேக். நாங்கள் என்ன ஓகே கோ தேர் அப்படின்னா அதுக்கப்புறம் கிலோமீட்டர் ரவுண்ட் ட்ரிப் ஈஸி டூ இல்லைங்க எல்லாம் பண்ணிடலாங்க இல்லைங்க போகிறோம் பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். அந்த இயர் வந்து same but அதை வந்து மனசுல வச்சு we wanted to do this year அது despite the challenges last minute but we were able to do it. Unbelievable நாங்க எதிர்பார்த்த about say 8 or 10 almost everybody was on time. We wanted to start at 8:45 just 15 minutes. We came back by 5. Very wonderful trip. And the trip வந்து எங்களுக்கு it gave us a view that we can do things. We can plan for it. We can try get it. So start பண்ணாதான் help in upper rainbow எல்லாம் பண்ணோம். Last hike which turned out to be the maximum crowd, 28 people. Despite water crossing, despite visa challenges, there are 28 people. அதில் வந்துட்டு 6 girls தான் சொல்லணும். Girls. Okay. நம்ம style girls. 6 girls. So it was really good. என்ன சொல்றது, சில ஒரு டவுட் இல்லை. they were able to be make it with ease. So இதெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா we can do things. We are just going to plan. We all need your support. Thank you. சப்போர்ட் பண்ணது பேக் எண்டில் மட்டும்தான். பட் ஆனால் பேக் எண்டில் அவ்வளோ ஒர்க் போகுதுன்றது எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் ஹைக் போகும்போது அங்கே வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அது மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. ஸோ அடுத்த ஹைக்லேருந்து தான் நான் உங்கள் பிளானிங்கில் இன்க்ளூட் ஆனேன்.
எனாமஸ் எஃபோர்ட் போடுறாங்க. அவங்க 2 பேரும் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறாங்க, சின்ன சின்ன விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. யார் இன்வைட் பண்ணாது, ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற கோஆர்டினேஷன் இது எல்லாமே வந்து இட்ஸ் கோயிங் அண்டர் அ டிஸ்கஷன் பிஹைண்ட். ஸோ இவ்வளோ பேரை வந்து கேதர் பண்ணி கொண்டு போகிறது வந்து இட் இஸ் கோயிங் டு பி டஃபர் டாஸ்க் ஃபார் எனி ஒன். ஸோ அதை வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மகேந்திரநாத் தேங்க்ஸ் சொல்கிறேன். கிரேட் எஃபர்ட். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அவங்க கூட இருக்கிறது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது. அண்ட் ஐ எம் லேர்னிங் வித் தெம், லேர்னிங் லீடர்ஷிப்னு சொல்லலாம். ஏன்னா தே கிவ் எனாமஸ் இன்புட்ஸ் டு மீ. ஏன்னா நான் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, ஒவ்வொரு விஷயமும் கேட்பேன். அவரோட ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன இருக்கும்னா, தப்பு பண்ண அப்போ தெரிஞ்சுப்பேன், நெக்ஸ்ட் டைம் வந்து யூ வில் நோ வாட் யூ கேன் டூ ரைட் அப்படின்ற மாதிரி யூ வில் கைட் மீ. அண்ட் பாலாஜி அண்ணா ஒவ்வொரு தடவையும் வந்து ஹி ஹாஸ் பீன் டெல்லிங் மீ லைக் இதை இம்ப்ரூவ் பண்ண, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இட் இஸ் கோயிங் டு ஹெல்ப் யூ அப்படின்ற மாதிரி எல்லாமே இன்புட்ஸு. ஸோ அண்டு அதெல்லாம் தாண்டி இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஹைக்கிங்க்கும் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நீங்கள் இதில் புதுசாக ஜாயின் பண்ணும் போதோ இல்லைன்னா அது வந்து எங்களை இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும், இன்னும் பெருசாக பிளான் பண்ணணும், ஸோ அந்த மாதிரி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கு. ஸோ தேங்க்யூ ஆல். நீங்களும் இந்த அட்மின் குரூப்பில் ஒன் ஆஃப் தி பார்ட் தான். அந்த இது வந்து இது வரைக்கும் எந்த ஹைக்லையும் யாரையுமே புஷ் பண்ணலைங்க. தட் இஸ் வாட் அவர் கோல் வாஸ் லைக். Nobody gets pushed, nobody gets stressed out that they have to make it for the hike. Every individual who came for the hike is by their own will, their own wish, their own willpower. So hats off to you all. It is a good thing because you have it in you. It's coming out. சில வியூஸ்லாம் சில பேர் மிஸ் பண்ணிருப்பாங்க. சில வியூஸ்லாம் சில பேர் மிஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அடல்ட் ஃப்ரெண்ட்லினா நம்ம அந்த வியூஸ்லாம் மிஸ் பண்ண முடியாது. நான் மெயினா வந்தது வந்து இந்த வியூஸ் தான். எக்ஸாக்ட்லி. அதனால தான் உங்களுக்கு உலகநாயகன். உலகநாயகன். ஆமா. இந்த ஹைக் வந்து எனக்கு உண்மையிலே நிறைய வாய்ப்புகள் கற்றுக்கிறதுக்கு. அங்கே போய் உலகநாயகன் சும்மா இல்லை. ஒரு சந்தோஷ விகுதியில வந்து கிஃப்ட் வாங்கிட்டு ஒரு ஈவெண்டா we would like to have like special honorable people to run the event. So ரெண்டு chief guest வந்திருக்காங்க. Welcome Mr. Ponda sir and Dr. Sridhar.